தெரிஞ்சுதா? நானும் பல இடங்களை தேடி பார்த்துட்டேன். அம்மா எங்க போனாங்கன்னு தெரியல. கோவில், மார்க்கெட்டு, கடைங்கன்னு அத்தை எங்கெல்லாம் போவாங்களோ அத்தனை இடத்துல நானும் போய் பார்த்துட்டேங்க. ஆனா எங்கேயுமே அத்தைய காணோம். இப்ப என்னங்க பண்றது? என்ன பண்றது? எப்படி இருந்தாலும் அவங்கள தேடி கண்டுபிடிச்சுதானே ஆகணும். அம்மா வேற எங்க போயிருப்பாங்கன்னு நானும் பல தடவை யோசிச்சு பார்த்துட்டேன். ஒண்ணுமே தோண மாட்டேங்குது. நேரம் ஆக ஆக பயமா இருக்குங்க. இருந்தாலும் நேத்து நீங்க அத்தை கிட்ட அவ்வளோ ஆவேசமா பேசியிருக்க கூடாது. என்ன மகா பண்ண சொல்ற? அவ்வளவு சொல்லியும் அவங்க சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னால ஒரு கட்டத்துக்கு மேல பொறுத்துக்க முடியல. நாம என்ன வேலைக்கு போக மாட்டோம் நான் சொல்றோம். வீட்டுக்காக டெலிவரி பாயா கூட வேலை பார்த்திருக்கேன். வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா ரிஸ்க் எடுத்துதானே மகா ஆகணும். அது எல்லாமே சரிதாங்க. ஆனா அத்தையோட குணம் என்னன்னு தெரியும்ல. நாம தான் அவங்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி சொல்லணும். நாம சொல்லும் போதே அவங்க சம்மதம் சொல்லணும்னு நினைச்சா அதெல்லாம் எப்படிங்க நடக்கும்? அத்தை எங்க போனாங்கன்னு தெரியல. இந்நேரத்துக்கு சாப்பிட்டு மாத்திரெல்லாம் அவங்க போடணும். எங்கேயாவது மயக்கம் போட்டு விழுந்துருவாங்களோன்னு பயமா இருக்குங்க. நாம இங்க நின்னு பேசிட்டு இருக்கிறத விட போய் எங்கேயா தேடி பார்க்கலாம். என்னங்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். அத்தைய பார்த்ததும் மறுபடியும் கார்மெண்ட்ஸ் ஆரம்பிக்கணும்னு அதை பத்தி இப்போதைக்கு பேச வேணாங்க. இல்ல மகா, அம்மாவை சமாதானப்படுத்த இப்போதைக்கு நான் மட்டும் வேலைக்கு போறேன்னு சொல்றேன். ஆனா கம்பெனி ஆரம்பிக்கணுங்கிறதுல நீ பிடிவாதமா இரு. அதுக்கான வேலைகளை தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சிரு. ஓகேவா? என்ன மகா யோசிக்கிற? எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு என்னன்னா நாம கம்பெனி ஆரம்பிக்கணுங்கிறத மறந்துதாங்க ஆகணும். அத்தை சம்மதிக்கணும்னு நம்ம சாமி கிட்ட வேணா வேண்டிக்கலாம். அதுக்கு முன்னாடி அம்மா கிடைக்கணும்னு வேண்டிக்கலாம். சரி வா போலாம்.